எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் தமிழ் டிப் vlogs. நம்ம இன்னைக்கு சேனலில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பின்ட்டு மின்ட்டு எங்களுடைய பெட் பேர்ட்ஸை வந்து நாங்கள் எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இந்த ஷாப்பில் தான் வாங்கினோம். அக்வா பெட்ஸ் வேர்ல்ட். இது வந்து விக்ஞான் நகரில் இருக்குது, ஸ்டார் பஜார் பக்கத்தில் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் கரெக்டாக வரும். நாங்களும் இதான் ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு பெட் பேர்டு வாங்கியிருக்கோங்க. அது கூட வந்து எங்கள் பையனுக்கு வேண்டி தான் வாங்கியிருக்கோம். எங்களுக்கும் நிறைய டவுட்ஸ் இருந்தது. அதனால் வந்து இந்த மாதிரி யாராவது வந்து ஃபஸ்ட் டைமாக ஏதாவது வந்து ஒரு பெட்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்களும் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த பெட்டை வாங்கும்போது எங்களுக்கும் நிறையா வந்து டவுட்ஸ் இருந்துச்சு. அப்புறமா வந்து இந்த கடையில் வந்து அவங்க எங்களுக்கு நிறையா டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் வந்து சில விஷயங்களை நெட்டில் வந்து பார்த்துட்டு தான் போனோம். ஆக்சுவலாக லவ் பேர்ட் நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து பேர்ட்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். சப்போஸ் வந்து உங்களுக்கு அந்த ப்ரீடுக்கு வேணுமா இல்லை வந்து நீங்கள் வந்து பெட்டாக வந்து பேர் இல்லாமல் வளர்த்துறீங்களா, அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேர்ட்ஸில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டைம் எடுத்து செலக்ட் பண்ணுங்கள். அந்த பேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அதே மாதிரி அது சுறுசுறுப்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்கிற பேர்ட்ஸாக பார்த்து வாங்குங்க. அதோட ஃபெதர்ஸ் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக இருக்கிற மாதிரி பாருங்கள். லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் வாங்கி பேர் பண்ணிக்கலாம், இல்லை ஒரே கலர்லேயும் வாங்கி பேர் பண்ணலாம். நமக்கு வந்து ஃபீமேல் மேல் பார்க்கறது இல்லைன்னா அந்த ப்ரீடர்ஸ் கிட்டேயோ இல்லை பெட் ஷாப்லேயோ நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க எது மேல் எது ஃபீமேல்ன்ட்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. மேலுக்கு பார்த்திங்கன்னா வந்து ப்ளூ கலரில் இருக்குன்னு சொல்லுவாங்க அதோட மூக்கு. அண்ட் ஃபீமேலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் இல்லைனா வந்து லைட் பிங்கிஷ் இல்லைனா ஒயிட் கலரில் இருக்கும். அந்த சீர்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த மூக்குக்கு மேலே இருக்கும் அந்த பார்ட்டு. நாங்கள் வந்து 2 கலர் சூஸ் பண்ணியிருந்தோம், ப்ளூ அண்டு க்ரீன் சூஸ் பண்ணியிருந்தோம். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக சுறுசுறுப்பாக தான் இருந்துச்சு. ஸோ பாருங்கள் வந்து அதை வந்து அவங்க கேட்ச் பண்ணுறாங்க. இந்த கேஜ் தான் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். இந்த கேஜ் பார்த்திங்கன்னா 450 ருபீஸு, ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இதில் தான் வந்து நாங்கள் போட்டு வாங்கிட்டு வந்தோம். பட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் மறுபடியும் போய் கேஜ் சேஞ்ச் பண்ணிட்டோம். என்ன பார்த்திங்கன்னா அந்த கேஜ் ரொம்பவே குட்டியாக இருந்துச்சு, அதனால் அவ்வளோவா பறக்க முடியல. கொஞ்சம் டவுட்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாமே வந்து இவங்கக்கிட்ட நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பேம்பு பிளான்ட் கூட இருந்துச்சு. நான் கூட இதில் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கு என்னென்ன ஃபீட் பண்ணணும், எப்படி பார்த்துக்கணுங்கிறத சில டிப்ஸ் எல்லாமே அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த கேஜ் தாங்க நாங்கள் முதல்ல வாங்கியிருந்தோம். வீட்டுக்கு வந்தோடனே நம்ம பேர்ட்ஸ் வந்து உடனே கம்ஃபர்டபுள் ஆகாது. கண்டிப்பாக ஒரு 2-3 நாளாவது ஆகும். மின்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே அட்ஜஸ்ட் ஆகிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து 4வது நாள் ஆச்சு. தனு கூட ரொம்பவே க்ளோஸு. தனு வந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுற அளவுக்கு ஆகிட்டாரு பாருங்கள். அது வந்து அழகாக சாப்பிட்டுட்ருக்கு. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா வந்து பேர்ட்ஸ் வந்து தன்னை தானே க்ளீன் பண்ணிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பேர்ட்ஸ் வந்து எப்பவுமே வந்து சுறுசுறுப்பாகவும் இருக்கணும். அது அதவே வந்து க்ளீன் பண்ணிக்கும். சப்போஸ் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இல்லை, பேர்டு வந்து சோர்ந்து போய் உட்காந்துருந்துன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்க சான்ஸ் இருக்குது. தனு தான் வந்து எப்பவுமே வந்து ஃபீட் பண்ணுவான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஹேண்ட் ஃபீடிங்கும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். அதுவும் வந்து நம்ம தனுவை நம்பிட்டு ஓகே இவங்க தான் வந்து நம்மளுடைய ஃபீடரு. ஸோ தனுவை வந்து நல்லாவே வந்து அதுக்கு வந்து சேஃப்னு தோணியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய பின்ட்டு வந்து சாப்பிட்டாரு. அதுக்கப்புறமா மின்ட்டு வந்து யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ 2 பேருமே வந்து தனுவோட கையிலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் தனு கை மேலேயும் உட்காந்துருவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம், நல்ல டிப்ஸாக இருந்திருக்கலாம். மேபி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதோ பெட்டு வாங்கும்போது இந்த விஷயங்களை சில ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.